Hi friends, Cinderella Chef Chinese drama order part 13 potacha. Suppose and the video are the Pakamar Ningna Patrandranga, Apadangulki in the video Purio. Sirivanga Namakadikula Pola. Last video la hero Blackwind headed a pankita, Nita Petla Totrala, Pena, Panakubda, Abdina Saljanga. Adaka, Blackwind headed a pino, Yena, Abdina Salitraka, and a hero only first and a cupda Abdina Salita, Kandalisa Hikamikara. Idanalavano, Sarina, Angala, Pava Yetra, Abdina Salita, Angalaka Respakura, and I the Lampata, Blackwind headed Samaya Jarasaira. Avana Pana Yirkamother, even a hero upon Salitrika, Abdina Salipatrikanga. Hero won Blackwind Hedikita, Naipo, Genjuai, and not a Payana Yetikita. Adanala, suppose you inger the Inga the Pohnuna, the gift first yam permission veno. Adanala, Nimelimina, inger the Ingim Pohsaladina, Abdina Salitrikanga. Idanala, Avrun Kadupahi, and Girin the Parar. Apo, Genju won Blackwind Heda Kupatra, Ada the Blackwind Heda, Ni and Aka, Naina Bayongra Vishatamato, Yarkin Soliradina, Abdina Salita, or Pataka Parare. Nala, Genju warning on a Kavalapadina, and a Yarkin the Vishata Salamata, Abdina Salita. Hero கிட்ட போய் இவரே என்ன எதுமே சொல்லாம போறாரு அப்படினு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு ஹீரோவும் அவரே நீ இங்க இருக்கறதுக்கு சம்மதிச்சிட்டாரு அப்படினு சொல்றாங்க இதனால ஜென்சுவும் ஜியாச்சின்யோ ஐ லவ் யூ அப்படினு சொல்லிட்டு ஹீரோவை கட்டி பிடிச்சுக்கறான் ஹீரோயினோட பிரெட் எல்லாமே சூப்பரா செல்ஸ் ஆயிட்டு இருக்குது எல்லாரும் கியூல நின்னு அதை வாங்கிட்டு இருக்காங்க அப்போ டிங்கியும் அங்க வரா அங்க பாரு ஹீரோயின் எப்படி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கானு அப்படினு சொல்லிட்டு அவனோட பிரதர்ஸ் எல்லாம் போய் பார்க்க சொல்றான் அப்போ அவனோட பிரதர்ஸ் எல்லாம் வந்துட்டு சன்ஷன் ஷெங்ஷெங்க்கும் ஹீரோயினுக்கும் தண்ணி எல்லாம் கொண்டு கொடுக்கறாங்க நீங்க எல்லாம் ரொம்ப நேரமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க First in the Tanya Kudinga Abdina Salita Kudranga, Tansano Shengshengo, Anglika Konan the Kudutta Brothers Kita, Kunjavanjita Abdi Din in Trukanga, and adding your assistant, heroina, sister in law Abdina Salira. Idanala hero, you know, Pudshitrakatania, O Malay Tupiranga, Yar on a sister in law Abdina Salikranga, Adamato Lamangirka, Yella Brothers May, heroina, sister in law and Saltranga, Adanala, hero, you know, Yenibdilan Kupit Rindina, Abdina Abdina Salitranga, Apo Dinkyonga Vandara. Hero, you know, Dinky Kitta, neither I'm going to Marlan Cooper Sonia, Abdin Salikra. And Dinky, Hilay, Nala on a solula, Abdina Salitraka, then all hero, you know, suppose Nin the Maria the Valapanitina, Kandipona, and the portal in the Tukirma, Abdina Salitrakanga. Nadinki, sister in Landana Kuptanga, the Kahai the Gave Loko, Pedra, Abdina Salitrakanga, and a hero in Dinky, Thalalia or Adiviche, Ivaya Muditami the Amateur Abdina Salitrakanga. Oh, and the Valian Aria carriages Salam Pasaga, the Patri hero, you know, Yardam Poranga, Abdina Salikated Chakanga, at the curve, Dinky. Assistant, Kandipa, a way family Lerka Yarodam Poranga and Nikra, Abdina Salitrakanga, and a hero in a Mangalan Kindle at Stairkanga. Is not a hero, you know, Serimul Kanapati, another Terio, Abdina Salikranga, as a good dinky or assistant, Ungulk in the Vishame Teriada, Ungalada, Vayoda, Payanaka, Katikurgar Nanga, and other Kula Blackwind Headler Kranga, Ulakati to Paitanala, Unga, stepmother Roda Ponaka, Avana Kativich Tanga, Abdina Saljanga, is not a hero, you know, Opria, Abdina Salitrakanga, as a good dinkyum, Niamulkita, revenge at the Ahano. அப்டினர் கேக்குறாங்க ஆனா ஹீரோயின் நான் எதுக்காக ரிவெஞ்ச் எடுக்கணும் அதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படினு சொல்லிறாங்க ஆனா டிங்கி இல்ல இல்ல அது எப்படி தேவையில்லாத விஷயம் ஆகும் நீ கண்டிப்பா ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும் சப்போஸ் நீ என்ன ஹஸ்பண்ட் ஒரு மூணு தடவை கூப்பிடு நான் உனக்காக அவங்க கிட்ட ரிவெஞ்ச் எடுக்கற அப்படினு சொல்றாங்க ஆனா ஹீரோயின் போடா போய் வேலைய பாரு அப்படினு சொல்றாங்க இதனால டிங்கியோ சரி பிரதர்னா ஒரு 3 டைம்ஸ் கூப்பிடலாம்ல அப்படினு கேக்குறாங்க ஆனா ஹீரோயின் நீ ரொம்ப போரிங்கா பண்ணிட்டு இருக்க கிளம்பு அப்படினு சொல்லிட்டு அவங்க வேலைய போய் பார்த்துட்டு இருக்காங்க அந்த கேரியேஜஸ் எடுத்துட்டு அத கொண்டு போயிட்டு இருந்தவங்க சீக்ரெட் பத் வழியா கொண்டு போயிட்டு இருக்காங்க அப்போ சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து இறங்குறாங்க ஆனா ஹீரோவும் அங்கதான் இருக்காரு ஹீரோ கிட்ட ஈ நிறைய கோல்டா இது வழியா சீக்ரெட்டா கொண்டு போறாங்க சோ நம்ம அதையே எப்படியாவது தடுத்தாகணும் அப்படினு சொல்லிருப்பாங்க இதனால ஹீரோவும் அங்க இருக்க சோல்ஜர்ஸ் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காரு அங்க பார்த்தா சிஓட அசிஸ்டன்ட் தான் அதெல்லாம் கொண்டு போயிட்டு இருக்கான் இதனால ஹீரோவும் நீங்க என்ன பண்ற அப்படினு சொல்லி கேக்குறாங்க ஆனா அவன் நான் தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட கேட்கணும் அப்படினு சொல்றாங்க அங்க இருக்க சோல்ஜர்ஸ் எல்லாம் ஃபக்கிங் எல்லாம் பின்னாடி போங்க அப்படினு பிரின்சிஓட அசிஸ்டன்ட் சொல்லிறான் இதனால அவங்களும் பின்னாடி போயிடுறாங்க அப்போ பிரின்சியோட அசிஸ்டன்ட் ஹீரோ கிட்ட என்னதான் ஆச்சு எதுக்காக நீ வந்து இப்படி எங்களை டிலே பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு ஹீரோவும் நீ பிரின்சியோ கிட்ட தானே வேலை பாக்குற ஆனா எதுக்காக நீ ஒரு தப்பான காரியத்தை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு அவரோட அசிஸ்டன்டும் நான் என்ன தப்பான காரியத்தை பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க இதனால ஹீரோவும் இப்ப இங்க இருக்க பாக்ஸ் எல்லாம் ஓபன் பண்ணி பார்த்தா என்னன்னு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் பண்ணி பாக்குறாரு ஆனா அங்க மோட்டை மோட்டையா அரிசி நெல்லெல்லாம் தான் இருக்கு இத பார்த்துட்டு பிரின்சியோட அசிஸ்டன்ட்டும் பாரு எல்லாமே இது நெல்லுதான் ஏன்னா அங்க நாட்டுல எல்லாமே ரொம்ப பஞ்சமா இருக்கு அதனாலதான் இதெல்லாம் நாங்க எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க ஆனா ஹீரோ அப்புறம் எதுக்காக நீங்க இதெல்லாம் சீக்ரெட் பாத்ல கொண்டு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க அதுக்கு பிரின்சியோட அசிஸ்டன்ட்டும் இந்த விஷயம் எதுவுமே கிங்குக்கு தெரியக்கூடாதுதான் நாங்க இப்படி கொண்டு போயிட்டு இருக்கோம் சப்போஸ் அப்படி தெரிஞ்சதுன்னா இதனால ஏகப்பட்ட பிரச்சனை வரும் உனக்கே தெரியும்ல பிரின்சியோ ரொம்ப நல்லவர்னு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க சப்போஸ் உனக்கு இன்னுமே சந்தேகமா இருந்தா எல்லா பாக்ஸையும் ஓபன் பண்ணி பாரு அப்படின்னு சொல்றாரு ஆனா ஹீரோ இல்ல எனக்கு பிரின்சியோவை பத்தி நல்லாவே தெரியும் அவரு ரொம்ப நல்ல மனசு கொண்டவர் நீங்க
வறுமையை போக்குறக்காக இந்த நெல்லெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கீங்க, ஆனால் நான் உங்களை டிலே பண்ணிட்டேன், ஸோ சீக்கிரமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பிரின்சியோட அசிஸ்டன்ட் நீ ஏதோ கோல்டுன்னு சொன்னல, என்ன கோல்டு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஹீரோ ஒன்றும் இல்லை, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. பிரின்சியோ ஹீரோ கிட்ட உனக்கு என்னை எவ்வளோ நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால ஹீரோவும் எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பிரின்சியோவும் நீ என்ன என்ன சந்தேகப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ என்ன உங்கள் அசிஸ்டன்ட் உங்ககிட்ட எல்லாமே சொல்லிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பிரின்சியோவும் ஆமாம், நீ அங்கே என்ன பண்ணிட்டு இருந்த, நீ என்ன என்ன சந்தேகப்படுறியா, அதனால்தான் என்னோட அசிஸ்டன்ட் போகிற இடமெல்லாம் நீ போய் அவனை வேவு பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் ஹீரோ அந்த வழியாக ஏதோ கோல்டு கடத்துறாங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால தான் நான் அந்த சைடு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரின்சியும் நீ பிளாக் விண்டுக்கு எதுக்காக போனேன், அந்த டிவைன் வெப்பனை கண்டுபிடிக்கிறதுக்காக தானே, ஆனால் நீ அதை விட்டுட்டு கோல்டு தேடிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பிரின்சியோவும் அந்த கோல்டு சப்போஸ் பிளாக் விண்டு தான் ஏதாவது கடத்துவாரோன்னு சொல்லிட்டு தான் நான் அதை தேட போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரின்சியோ செம கடுப்பாகி ஹீரோவை செமையாக திட்டிடுறாரு. இதனால் ஹீரோவும் உங்களுக்கு என்னதான் ஆச்சு, ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் பிரின்சியோ இந்த டீயை குடிச்சிட்டு நீ ஃபர்ஸ்ட் கிளம்பு, அது மட்டும் இல்லாமல் நீ பிளாக் மெயிலுக்கும் வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் ஹீரோ உங்களுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு பிரின்சியோவும் ஒன்றும் இல்லை, என்னோட அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால நான் அங்கே போகிறேன், ஸோ அதனால் நீ தான் இனிமேல் இங்கே இருக்கிற விஷயத்தெல்லாம் ஹேண்டில் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீயை கொடுக்குறாரு. ஹீரோவும் பிரின்சியோவும் அதை குடிச்சிட்டு ஹீரோ பாட்டுக்கு கிளம்பிடுறாரு. ஹீரோ போன உடனே பிரின்சியோட அசிஸ்டன்ட் அங்கே வந்துடுறாரு. பிரின்சியோ கிட்ட நீங்கள் நல்ல வேலை, ஹீரோ அந்த கோல்டை ஃபாலோ பண்ணுறாருன்னு தெரிஞ்சு அங்கே நெல்களை மாற்றி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிரின்சியோவும் கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் ஹீரோ நம்ம விஷயத்த கண்டுபிடிச்சிருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அவங்க அசிஸ்டண்ட்டும் ஆமாம், ஹீரோ ரொம்பவுமே ஸ்மார்ட், அதனால தான் அவர் இந்த பிரச்சனையிலிருந்து கூட சீக்கிரமாக வெளிவந்துட்டாரு, அதனால அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் நம்ம பார்த்தே இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரின்சியோவும் கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள்லேயே நான் போய் சொல்லிட்டு இருக்கேங்கிற விஷயத்த ஹீரோ கண்டுபிடிச்சிருவான் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பிரின்சியோட அசிஸ்டன்ட் சப்போஸ் அந்த வெப்பனை எடுத்ததுக்கப்புறமா கண்டுபிடிச்சா கூட அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் ஸ்டெப் சிஸ்டரும் அங்கிருக்க நிறைய லேடிஸை கூப்பிட்டு உட்கார வச்சு ஃபுட் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம என் பொண்ணு ஈஜிங் ஷியான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது ஹீரோயினோட ஸ்டெப் சிஸ்டர் தான் ஹீரோயின்னு சொல்லிட்டு இன்னுமே எல்லாத்தையும் நம்ப வச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பத்தி எல்லாத்துக்கிட்டயும் பேசிட்டு உட்காந்து இருக்காங்க. அப்போ அவங்களோட வளர்ப்பு தாய் அங்க வந்து ஹீரோயினோட ஸ்டெப் சிஸ்டரை பார்த்து நீ நல்லா இருக்கியா, நீங்க தான் இருக்கியா, நான் கூட வேற ரூமுக்கு போய் உன்னை தேடிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அவங்கள பார்த்ததும் ஹீரோயினோட ஸ்டெப் சிஸ்டரும் ஆமா நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பேச போறாங்க. ஆனா அதுக்குள்ள ஹீரோயினோட ஸ்டெப் மதர் தடுத்துறாங்க. நீ கம்மனு, நீ தான் ஹீரோயின்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் நம்ப வச்சிட்டு இருக்கேன், அதனால அமைதியாரு அப்படின்னு சொல்லிட்டு சைகை காமிக்கிறாங்க. இதனால அவங்களும் இல்ல இல்ல நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சியும் செமையா நடிச்சிட்டு இருக்கா. ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் அங்கிருக்க சோல்ஜர்ஸ் கிட்ட ஃபர்ஸ்ட் இவ்ளோ வந்து இங்கிருந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா அங்கிருக்க லேடிஸ் எல்லாம் என்ன உங்க பொண்ணு இவங்களோட பொண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க, இது உங்க ஃபர்ஸ்ட் பொண்ணா செகண்ட் பொண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதனால ஹீரோயினோட ஸ்டெப் சிஸ்டரும் ரொம்ப சோகமாய் உட்கார்ந்துறாங்க. ஆனா ஹீரோயினோட ஸ்டெப் மதர் நீ ஒன்னும் கவலைப்படாத, அந்த பொண்ணுதான் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருக்க லேடிஸ் கிட்டையும் அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் லூசு போல, அதனால தான் அந்த மாதிரி பேசிட்டு போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கரெக்டா டிங்கியும் ஒரு சர்வர் மாதிரி வேஷம் போட்டு வந்து அந்த அம்மாவை கூட்டிட்டு போயிடுறாங்க. கீழே போனதுக்கு அப்புறமா டிங்கி அந்த அம்மா கிட்ட இந்த சூப்பரா நடிச்ச அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட நிறைய காசையும் கொடுக்குறாங்க. வெய் அங்க ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ அவங்க பையன் வந்து ஏன்பா நீங்க இன்னும் தூங்காம இருக்கீங்க, போங்க போய் டயர்டா இருந்தா தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவரு இல்ல இல்ல எனக்கு ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சே ஆகணும், நீங்க எல்லாம் சாப்பிட்டு இருக்கும் போது ஒரு ஓல்டு லேடி வந்து ஈஜிங் ஷியான செகண்ட் மிஸ் கூப்பிட்டாங்களாமா, உண்மையா சொல்லுங்க, அவ ஃபர்ஸ்ட் பொண்ணா செகண்ட் பொண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் இல்ல இல்ல நீங்க ஏன் இப்படி எல்லாம் கேக்குறீங்க, அவ ஈஜிங் ஷியான் தான், அந்த ஓல்டு லேடி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்க பேலஸ்ல இருந்து நிறைய பொருளை திருட்டு ஓடிட்டா, அதனால அவங்கள நாங்க வேலையில இருந்தும் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவ சொல்றதெல்லாம் நம்ம எதுக்காக கணக்குல எடுத்துக்கணும் அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு லாட்வையும் சரி நீங்க போய் அந்த ஓல்டு லேடிய கூட்டிட்டு வாங்க, அவ சொன்னதெல்லாம் உண்மையா பொய்யான்னு நம்ம அவகிட்டயே கேட்போம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஹீரோயினோட அப்பா இல்ல இல்ல அவ எப்பவும் அங்கிருந்து ஓடிட்டாளே அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லாட்வையும் சரி சரி எப்படியோ ஆனாலும் நான் உங்க இன்னும் செகண்ட் பொண்ண நான் பார்த்ததே இல்ல, அவ எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் நம்ம அவளை பத்தி பேசுறக்க ஒண்ணுமே இல்ல, ஏன்னா அவ ரொம்ப ஒழுக்கம் கிட்டவ, அது மட்டும் இல்லாம அவ பிளாக் மெயில இருந்து ஒருத்தனை கூட்டிட்டு ஓடிட்டா அப்படின்னு வேற சொல்றாங்க. ஆனா லாட்வை பரவாயில்லையே அந்த பொண்ணுதான் அவளுக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயத்த கரெக்டா பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. இதனால ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் அப்பாவும் லாட்வையவே பார்த்துட்டு இருக்காங்க. சரி எப்படியோ ஆனா எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, சோ அதனால நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் ஃபாதரும் நீங்க போனா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுலயே நினைச்சிட்டு கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வழி அனுப்பி விடுறாங்க.
வெய் கிளம்பினதுக்கு அப்புறமா ஹீரோயினோட அப்பா இதெல்லாம் எப்படிதான் நடந்துச்சு, என்னதான் இங்க நடந்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம அந்த ஓல்டு லேடி எங்கிருந்துதான் திடீர்னு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஹீரோயினோட அம்மாவும் நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எதுவும் தப்பா நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வெய்யோட பையனும் என் அப்பா ஃபுல்லா கன்வின்ஸ் ஆன மாதிரியே தெரியல, சோ அவரை நம்ம எப்படியாவது நம்ப வச்சாகணும். அது மட்டும் இல்லாம அவருக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணு யாரு செகண்ட் பொண்ணு யாருங்கிற டவுட் எல்லாம் வந்துருச்சு, சப்போஸ் இப்படியே போனா இன்னும் கஷ்டமாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஹீரோயினோட அப்பாவும் ஐயோ இந்த டைம்ல ஏதாவது விஷயம் தெரிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் இப்பதான் எனக்கு கவர்மெண்ட் கிட்ட இருந்த அப்பாயின்மெண்டே கிடைச்சிருக்கு, கடைசியில அந்த வேலையும் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ஹீரோயினோட ஸ்டெப் மதர் நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, எனக்கு என்னமோ இந்த விஷயத்தெல்லாம் பின்னாடி இருந்து யாரோ பண்ணிட்டு இருக்கிற மாதிரி தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு லார்ட்வேயோட பையனும் ஹீரோயின் இப்பதான் ஆனந்த் சிட்டில ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயினோட ஸ்டெப் மதரும் சரி என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோயின் அவங்க ரெஸ்டாரண்ட் எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஷெங்ஷெங் அங்க வந்து நீ சன்சனா பாத்தியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ஹீரோயின் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஷெங்ஷெங்கோ அவ எப்பவும் போல இந்த டைம் அவளோட கீஸ விட்டுட்டே போயிட்டா, நான் போய் அவகிட்ட குடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப ஹீரோயினும் கீஸா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாத்துட்டு ஹீரோ அந்த ஜாப்பனீஸ் லண்டன் ஜப்பான் அந்த போட் செய்யறதுக்கான கீய ஹீரோயின் அன்னைக்கு சண்டை போட்ட போது தூக்கி வீசிருப்பாங்க, அதை எடுத்து பாத்துட்டு இருக்காங்க. ஹீரோயின் அதை தூக்கி வீசிட்டாங்கதான், ஆனாலும் அதுக்கப்புறமா போய் தண்ணி கிட்ட போய் நின்னுட்டு அதை எங்கதான் வில காட்டின அப்படின்னு சொல்லிட்டு தேடி பாத்துருப்பாங்க. ஆனா அது எங்கேயுமே கண்ணுக்கு தெரியாததுனால தண்ணிக்குள்ளேயே குதிச்சு அதை பத்திரமா எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த கீய பாத்துட்டு இருக்காங்க. அப்போ டிங்கியும் அங்க வந்துடுறான். ஹீரோயின் கிட்ட ஒழுங்கா என்ன பிரதர்னு 3 times கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஹீரோயினும் அப்ப நீதான் இ ஃபேமிலிக்கு தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாள் ஆச்சு நான் நிம்மதியா இருந்தேன், இப்போ இ ஃபேமிலியோட டாட்டர்ஸ் ரெண்டு பேரையும் மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் பொறணி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாமே காரணம் நீதானா, ஆனாலும் இதெல்லாம் கேட்கும் போது கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால டிங்கியும் நீ ரொம்ப நல்லவ மாதிரி நடிக்காத, அவங்க உனக்கு செஞ்ச துரோகத்துக்கு அவங்க இதெல்லாம் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா டிங்கியோட அசிஸ்டன்ட்டும் அங்க வந்துடுறான். டிங்கியோட அசிஸ்டன்ட் கிட்ட டிங்கி சரி எல்லா விஷயமும் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு டிங்கியோட அசிஸ்டன்ட்டும் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. டே எல்லா விஷயமே நல்லாதான் போயிட்டு இருக்கா, நம்ம இ ஃபேமிலிக்கு இவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்திருக்கோம், ஆனாலும் யார் இதை பத்தி பேசலையா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு டிங்கியோட அசிஸ்டன்ட்டும் ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இதை நம்ம சிஸ்டன்லாம் கேட்ட கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோயின் எனக்கு எல்லா விஷயமும் கேக்குது, நீ தெளிவாவே பேசு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு டிங்கியோட அசிஸ்டன்ட்டும் ஹீரோ இ ஃபேமிலிக்கு நான் ஹீரோயினை டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர் எழுதி அமுச்சு விட்டுருக்காரு. இப்போ இதுதான் பெரிய விஷயமா மார்க்கெட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஹீரோயினும் செம கடுப்பாகி சரி சரி நான் என்னை யார் எது சொன்னாலும் நான் அதை பத்தி கவலைப்பட போறதில்ல, ஏன்னா ஆளாளுக்கு பேரை மாத்திட்டு இருக்காங்களா, இ ஜிங்ஷியான்னு சொல்றாங்க, இ ஜிங்கிறான்னு சொன்னாங்க, ஏ இயோங்கிறாங்க, எந்த பேரையோ வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதனால டிங்கியும் டிங்கியோட அசிஸ்டன்ட் கிட்ட நீ எதுக்குடா இதை போய் இந்த டைம்ல சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. ஹீரோ பிளாக் மின் ஹெட் கிட்ட போய் நீங்க எப்படி என்னோட பேர் வச்சு இ ஃபேமிலிக்கு நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன்னு சொல்லி லெட்டர் எழுதியிருக்கீங்க, அது மட்டும் இல்லாம நம்ம இ ஜிங்ஷியானதானே நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனா நீங்க இ ஜிங்கிறான்னு சொல்லிட்டு எழுதியிருக்கீங்க, என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு பிளாக் மின் ஹெட்டும் இ ஃபேமிலியோட அப்பாவும் அம்மாவுமே அவங்க பொண்ணுங்களை ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் நான் அந்த மாதிரி மாத்தி எடுத்து அனுப்புனேன், சப்போஸ் நான் அப்படி எழுதலினா லார்ட்வேக்கு நம்ம மேல சந்தேகம் வந்துடும், அதுக்கப்புறம் நம்மளுக்கு தான் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஹீரோ கிட்ட நீதான் இப்ப அவளை டிவோர்ஸ் பண்ணிட்டல, அப்புறம் எதுக்காக நீ இவ்வளவு கோவப்படுற, சப்போஸ் உனக்கு அவளை நினைச்ச ஏதாவது ஃபீலிங்ஸா இருந்துச்சுன்னா நீ எப்படி லார்ட்வே கிட்ட ஸ்ட்ரைட்டா இந்த விஷயம் பத்தி எல்லாம் பேசிடு, அது மட்டும் இல்லாம இந்த வருஷம் நம்மளுக்கு சால்ட் லைசன்ஸ் வேணாங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு வந்துரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஹீரோ படுக்க அங்கிருந்து போயிடுறாரு, தனியா போய் உட்காந்து ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஜென்ஷியோ அங்க வந்து ஹீரோ கிட்ட என்ன நீயும் பாய் சாங்கியோவும் சண்டை போட்டுக்கிட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன், எதனால சண்டை போட்டுக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ஹீரோ நீ போய் படிக்கிற வேலைய பாரு, எப்ப பார்த்தாலும் இங்க வந்து லூசுத்தனமா ஆடிட்டு இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஜென்ஷுவும் ஓ அப்ப உங்களுக்குள்ள ஏதோ பெரிய ஃபைட்டு போயிருக்கும் போலயே, சரி எதனாலயா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். சரி நானே யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை பொண்ணாலதான் உங்களுக்குள்ள ஃபைட்டா இருக்கும்னு நினைக்கிறேன், ஒருவேளை நீங்க ரெண்டு பேரும் ஒரே பொண்ணு கிட்ட விழுந்துட்டீங்களோ அப்படின்னு சொல்லி கேக்குறான். ஆனா ஹீரோ நீ என்ன நான்சென்ஸா பேசிட்டு இருக்க, போ இதுக்கு பனிஷ்மெண்டா நீ ஃபர்ஸ்ட் போய் 300 போயம்ஸ் எழுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஜென்ஷுவும் என்ன 300 போயம்ஸா, சரி நீங்க ஃபர்ஸ்ட் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு என்கிட்ட சொல்லுங்க, அதுக்கப்புறமா போய் வேணா எழுதுறத பத்தி எல்லாம் யோசிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதனால ஹீரோவும் சரி சப்போஸ் நான் என்னோட ட்ரபிள என்னன்னு சொன்னாலும் அதை வச்சு நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஜென்ஷுவும் நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோ நீ எனக்கு ஹெல்ப் பண்ண போறியா அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ஷுவையே பாத்துட்டு இருக்காங்க. ஆனா திடீர்னு கண்டிப்பா உன்னாலதான் எனக்கு ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஹீரோ ஜென்சு கிட்ட சொல்லி அந்த மார்க்கெட்ல நிறைய பசங்க கூட சேர்ந்துட்டு ஹீரோயின் சின்ன பொண்ணா இருந்து பெரிய பொண்ணானதுக்கு அப்புறமா அவங்க ரூம் விட்டே வெளில வரதில்ல. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. ஆனா அவங்க அப்பா அவரை கண்டுக்கிறதே இல்ல. அவங்க ஸ்டெப் மதரும் ஹீரோயினை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. இப்போ அவங்க பொண்ணுங்களையே சேஞ்ச் பண்ணி மத்தவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடி விளையாடிட்டு இருக்கான். அந்த வழியா வந்துட்டு இருக்க ஹீரோயினோட அப்பாவும் இதை கேட்டுறாங்க. உடனே அந்த பையனை கூட்டிட்டு வர சொல்றாங்க. அந்த பையனும் ஹீரோயினோட அப்பாவை பார்த்தனே நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஹீரோயினோட அப்பாவும் நீ ஒன்னும் பயப்படாத, இந்த பாட்டை உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த பையனும் ஒரு ஓல்டு கிராணி கொஞ்சம் தூரம் தள்ளி இங்கிருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்க தான் எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயினோட அப்பாவும் சரி அவங்க எங்க இருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அந்த குட்டி பையனும் எனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட அப்பாவையும் அங்க அமுச்சு விடுறாங்க. ஹீரோயினோட அப்பாவும் அந்த வயசான கிராணிய பாக்க போறாங்க. அப்போ அந்த கிராணி ஹீரோயினோட அப்பாவை பார்த்தனா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க உங்களுக்கு டீ ஊத்தி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோயினோட அப்பா நீ ரொம்ப நடிக்காத, நான் இந்த விஷயத்த அப்படியே விட்டுறலாம் தான் நினைச்சேன். ஆனா நீ இங்க இருக்கிற சின்ன பசங்களுக்கு எல்லாம் இதை பத்தி பாட்டெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க, நானும் உன்ன உயிரோட விட்டுறலாம்னு நினைச்சா நீ போய் மரண வாயில கத்திட்டே இருக்க, அதனால கண்டிப்பா உனக்கு இந்த டைம் டெத் கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சோல்ஜரா அமுச்சு விடுறாங்க. ஆனா அதுக்குள்ள டிங்கி அங்க வந்து அவங்கள காப்பாத்திடுறான். ஹீரோயினும் அவங்க கூட வந்துடுறாங்க. ஹீரோயினோட அப்பா டிங்கி கிட்ட நீ இங்க என்ன பண்ற, நீ ரொம்ப பிஸியா இருப்பேன்லாம் கேள்விப்பட்ட அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு டிங்கியும் ஆமா இது என்னோட விஷயத்துல நான் பிஸியா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க சோல்ஜர்ஸ் கூட எல்லாம் ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். அப்போ ஹீரோயினோட அப்பா ஃபர்ஸ்ட் நீங்க போய் அங்க ஹீரோயினா பிடிங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. ஆனாலும் டிங்கி எப்படியோ ஹீரோயினையும் காப்பாத்திட்டு அந்த நானியும் காப்பாத்திட்டு எல்லாருக்கூடையும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ லார்ட்வேயும் அங்க வந்துடுறாரு. அப்போ ஹீரோயினோட அப்பா கிட்ட லார்ட்வே இங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினோட அப்பாவும் நான் இந்த தீவ்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. டிங்கியும் சரி நாங்க என்ன தப்பு செஞ்சோம்னு நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ண வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க இந்த கிராணிய கூட்டிட்டு போறக்காக தான் இங்க வந்தாங்க அப்படின்னு வேற சொல்றாங்க. ஆனா ஹீரோயினோட அப்பா அவங்க சொல்றதெல்லாம் நீங்க நம்பாதீங்க, கிராணிக்கு கொஞ்சம் மனநல சரியில்லை அதனாலதான் வந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயின் கிட்டையும் பிளீஸ் நீ உன் அப்பாக்கு சப்போர்ட் பண்ணி பேசு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஹீரோயின் நீங்க இப்பதானே சொன்னீங்க ஃபர்ஸ்ட் என்ன பிடிங்கன்னு சொல்லி நான் இதுக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம லார்ட்வே ஹீரோயினியே பாத்துட்டு இருக்காங்க. இதனால ஹீரோயினும் ஏன் நீங்க என்னையே பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு லார்ட்வேயும் ஒருத்தங்க எந்த அளவுக்கு வேணா போய் சொல்லலாம், ஆனா நீ பாக்குறக்கு உன்னோட அம்மா மாதிரி அப்படியே இருக்க, அதனாலே எனக்கு தெரியுது நீ தான் ஃபர்ஸ்ட் பொண்ணு அப்படின்னு சொல்றாங்க. இதனால உடனே ஹீரோயினோட அப்பாவும் மண்டி போட்டு லார்ட்வே கிட்ட என்ன மன்னிச்சிருங்க, ஹீரோயினை பிளாக்மெயில் இருக்கிறவங்க கூட்டிட்டு போயிட்டாங்க, சப்போஸ் இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இதனால நீங்க ரொம்ப ஷேமா ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் என்னோட செகண்ட் பொண்ணு உங்க பையனுக்கு கட்டி கொடுத்தேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப டிங்கி வந்து எப்படி நீங்க மட்டும் இவ்வளவு ஃப்ளூயண்டா அழகா போய் சொல்லவலாம் தெரியுது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. டிங்கி ஹீரோயினோட அப்பா கிட்ட நிஜமா சொல்லுங்க, பிளாக்மெயில் இருக்கிறவங்க தான் வந்து ஹீரோயினா கூட்டிட்டு போனாங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே ஹீரோயினோட அப்பாவும் என்ன மன்னிச்சிருங்க, நாங்க தான் அவங்கள பிளாக்மெயில் ஹெட் கட்டி கொடுத்தோம், ஆனா இதெல்லாம் என்னோட ஒய்ஃபோட பிளான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு டிங்கியும் என்ன அப்பப்போ மாத்தி மாத்தி பேசுறீங்க, இப்போ உங்க ஒய்ஃப் தான் பண்ணாங்கன்னு வேற சொல்லிட்டீங்க, இன்னும் வேற யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இதனால ஹீரோயினோட அப்பாவும் என்ன மன்னிச்சிருங்க, உங்க பையனும் என்னோட செகண்ட் பொண்ணை தான் கட்டிக்கணும்னு விரும்பினா, அதனாலதான் நாங்க இதுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால லார்ட்வேயும் சரி ஃபர்ஸ்ட் இவனை இழுத்துட்டு போங்க, இதுக்கப்புறம் என்ன க்வெஸ்டின் எல்லாம் கேட்கணுமோ அதை நான் வந்து கேக்குறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா ஹீரோயினோட அப்பா என்ன மன்னிச்சிருங்க நான் ரொம்ப இன்னசென்ட் ஆனவன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே போயிட்டு இருக்காங்க. லார்ட்வேயும் ஹீரோயின் கிட்ட நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் இ ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சரியான தண்டனையா வாங்கி கொடுத்துருவேன், அதுக்கப்புறமா வந்து நான் உன்ன பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிராணி கிட்டையும் அதுக்கு விட்னஸா நீங்க கண்டிப்பா வந்து என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களும் சரின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு லார்ட்வேயும் கிளம்பிடுறாரு. அப்போ டிங்கி ஹீரோயின் கிட்ட என்ன நீ என்ன கேர்ஃபுல்லா ஃபைட் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்த, நீ என்ன என்ன பத்தி கேர் பண்றியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா ஹீரோயின் நீ என்ன மெமரி லாஸ் ஆயிட்டியா, நான் எங்க உங்ககிட்ட அப்படியெல்லாம் சொன்னேன், அப்படியெல்லாம் நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டு இருக்காங்க. ஹீரோயின் டிங்கி கிட்ட கிராணிக்கு ஆபத்து வரப்போது போய் சீக்கிரமா அவங்கள காப்பாத்துங்கன்னு சொல்லி யார் நமக்கு லெட்டர் போட்டது, அது மட்டும் இல்லாம சரியான டைம்ல லார்ட்வேயும் எப்படி இங்க வந்தாரு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல திடீர்னு டிங்கியும் இவன் என்ன என்னென்னமோ யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ எனக்கு வேற வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடறான். அதனால ஹீரோயினும் சரிவா நம்ம ஹாஸ்பிட்டல் போலாம் அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல மருத்துவரை பார்க்க போலாம் வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே டிங்கியும் இல்ல இல்ல நீ மட்டும் என்ன அப்படின்னு சொல்லி 3 times கூப்பிடு, அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஹீரோயினும் நிஜமா சரியாயிருமா அப்படின்னு சொல்லிட்டு டிங்கியா ஒரே குத்தா வயித்துல குத்திடுறாங்க. டிங்கி கிட்ட ஒழுங்க நீ என்ன ஆன்டின்னு 3 தடவை கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா டிங்கி இல்ல இல்ல நீ பிரதர்னு 3 times கூப்பிடு இல்லைன்னா அப்படின்னு
கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டே ரெண்டு பேரும் போயிட்டு இருக்காங்க. டென்சோ அவனோட ஹனி கிட்ட, உனக்குதான் பீனட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, இந்தா போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராட் கூட விளையாடிட்டு இருக்கான். அப்போ ஹீரோ கிட்ட, நாம எவ்வளவு ஆக்ட் பண்ணோம் ஆனா கடைசியில அதுக்கான புகழ் எல்லாமே வேற ஒருத்தங்களுக்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம ஹீரோ கிட்ட, உனக்காக நான் எவ்வளவு ஆக்ட் பண்ண, சோ இதுக்கு ரிவார்டா எனக்கு என்ன கொடுக்க போற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதனால ஹீரோவும், சரி இது நமக்குள்ள இருக்கிற சீக்ரெட், இதை மெயினா உன்னோட அப்பா கிட்ட சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு ஜென்சுவும், சரி சரி நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் இதெல்லாம் யாருக்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அப்போ அவனும் ஹீரோ ஏதாவது பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி பாத்துட்டே இருக்கான். ஆனா ஹீரோ பட்டுக்கு ஏதோ யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கு ஜென்சுவும், இங்க ஒருத்தங்களுக்கு காதல் நோய் வந்துருச்சு, அதனால இவர்கிட்ட பேசுறதெல்லாம் நமக்கு வேஸ்டா தான் போகும், அதனால வா நம்ம போய் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட ஹனிய கூட்டிட்டு போயிடுறான். ஹீரோயின் திரும்ப ஏதோ ட்ரிங்க் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ டிங்கி அங்க போய், என்ன நீ திரும்ப அந்த ஸ்ப்ரைட் செஞ்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினும், உங்ககிட்ட நான் எவ்வளவு தடவை சொல்லியிருக்கேன் என்னோட கிச்சனுக்கு என் பெர்மிஷன் இல்லாம வராது அப்படின்னு சொல்லிட்டு நீனே கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா டிங்கி அங்க இருக்க சுகர் எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதனால ஹீரோயினும், நீ தேவையில்லாம இந்த ஃபார்முலா எல்லாம் தொட்டுட்டு இருக்காத, அமைதியா நில்லு அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு ட்ரிங்கையும் செஞ்சு கொடுக்குறாங்க. டிங்கியும் அதை குடிச்சு பார்த்துட்டு, இது செம டேஸ்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீ இதெல்லாம் என்ன லார்ட் பேக்காக பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்படின்னும் சொல்லலாம், ஆனாலும் இன்னும் என்னோட கேஸ் இன்னும் முடிவுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ லார்ட் பேயும் அங்க வந்து கதவு கிட்ட நின்றுட்டு இருக்காரு. ஹீரோயின் டிங்கி கிட்ட, சரி நீ ட்ரிங்க் பண்ணும் போதே உனக்கு நான் பிஜியன் செஞ்சு கொடுக்கறேன், நீ ஒன்னு எனக்கு தேங்க்ஸ் எல்லாம் சொல்ல தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதனால டிங்கியும், நீ என்ன எப்ப பார்த்தாலும் எனக்கு பிஜியனே செஞ்சு கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ஹீரோயினும், சரி சரி நீ என்ன ஆன்டீன் எல்லாம் கூப்பிட்டு இருக்க, அதனால உனக்கு நான் இன்னும் டெலிஷியஸான ஃபுட்ஸ் நிறைய செஞ்சு கொடுக்கறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா டிங்கி அங்க இருக்க ஒரு ஸ்பைசி ஃபுட்டா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். இதனால ஹீரோயினும், அன்னைக்கு ஃபைட் பண்ணதுல உனக்கு தான் காயமாயிருக்குல்ல, நீ எதுக்காக ஸ்பைசி ஃபுட் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஆனா டிங்கி, எனக்கு இது சாப்பிடணும்னு தோணுது, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை சாப்பிட்டுட்டே இருக்கான். இதனால ஹீரோயினும், நீ ஃபர்ஸ்ட் அதை கூடு போ, போய் லார்ட் வே வந்துட்டாரான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பைசி ஃபுட்டை அவங்க கிட்ட இருந்து புடுங்கிட்டு இருக்காங்க. இதனால டிங்கியும், வர வர நீ எனக்கு ஓவரா ஆர்டர் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை திட்டிட்டே அங்கிருந்து போறான். அப்ப பார்த்தா லார்ட் வேயும் அந்த கதவு கிட்டதான் நின்றுட்டு இருக்காரு. இதனால டிங்கியும், இதோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்ல வரான். ஆனா அதுக்குள்ள லார்ட் வே, ஷூ அமைதியா என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு டிங்கிய கூட்டிட்டு போறாரு. டிங்கியும் லார்ட் வே கிட்ட, சரி சொல்லுங்க எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறான். அதுக்கு லார்ட் வேயும், உனக்காக நான் ஒரு பெரிய பிரசன்ட் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. டிங்கியும் கையில ஒரு பொடியை வச்சுக்கிட்டு, நான் சிங்கி கிளானோட லீடர், அது மட்டும் இல்லாம நான் பார்க்க ரொம்ப ஹேண்ட்ஸமாவும் இருக்கேன், ஹைலி ஸ்கில்டு பர்சனும் கூட, ஆனா எப்படியோ ஒரு பொண்ணோட சாப்பாட்டுல ட்ரக்கை கலக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். அதாவது லார்ட் வே டிங்கி கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஹீரோயின் உன்னை லவ் பண்ணா போல, அதனாலதான் உனக்கு பிசியனா செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கா, அது மட்டும் இல்லாம உனக்கு காயமாயிருக்கிறதுனால நீ ஸ்பைசி ஃபுட்டை சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயத்த கூட அவன் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா அப்படின்னு சொல்றாரு. ஆனா டிங்கி மனசுக்குள்ளேயே, ஹீரோயினுக்கு என்ன பிடிச்சதுனால அவ அப்படி சமைக்கல, ஹீரோயினுக்கு சமைக்கிறதுனா பிடிக்கும், அது மட்டும் இல்லாம அவ எல்லாத்துக்காக தான் சூப்பரா சமைக்கிறா அப்படின்னு சொல்ல நினைச்சிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாம லார்ட் வே என்ன சொல்லிருப்பாருன்னா, ஹீரோயினோட அம்மா அவங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோயினோட அப்பா இந்த ட்ரக் தான் ஹீரோயினோட அம்மாக்கு கலந்து கொடுத்திருப்பாங்க, இதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் கல்யாணமே பண்ணிருப்பாங்க. சோ அதனால நீயும் இதே ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஹீரோயினா கல்யாணம் பண்ணிக்கோ, பிரேவா இருக்க ஆம்பளைங்க மட்டும்தான் தான் நினைச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியும், சப்போஸ் நீ இந்த விஷயத்துல ரொம்ப கோழையா இருந்துட்டீனா கண்டிப்பா அவனால அவளை கல்யாணம் பண்ணிக்க முடியாது, அவ வேற யாராவது கல்யாணம் பண்ணிட்டு போறத நீ பாக்கதான் முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதனால டிங்கியும், சரி நம்ம இத கலந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரக் பொடியை வச்சு யோசிச்சுட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் என்னாச்சுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.